ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 விதைகளை தான் இன்னைக்கு விதைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் செம்மண் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே காஞ்ச இலைகளை கொஞ்சமாக போட்டு அதுக்கும் மேலே காஞ்ச மாட்டு சாணம் கொட்டிட்டு திரும்ப மண் போட்டு நிரப்பி எடுத்துக்கிட்டோம். விதைகளை எறும்பு சாப்பிடாம இருக்க கொஞ்சம் எறும்பு மருந்து தூவி விட்டாச்சு. இந்த மாதிரி மொத்தம் 16 தொட்டிகள்ல எடுத்து வச்சுக்கிட்டோம். வெண்டை, தக்காளி, கேப்சிகம், பீன்ஸ், வெள்ளை கத்தரி 5 விதைகளையும் தான் இன்னைக்கு நாம விதைக்க போறோம். வெண்டை விதைய விரல் ஆழத்துக்கும், தக்காளி விதைகளை பரவலா தூவியும், மீதமுள்ள 3 விதமான விதைகளை அதனோட தன்மைக்கு ஏற்றபடியும் விதைச்சாச்சு. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோஸ்ல அப்டேட் பண்றோம். இதுல எத்தனை விதைகள் முளைக்குதுன்னு பார்க்கலாம். பாய்.